ஹாய், இன்றைக்கி வந்து பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பீட்ரூட் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய், 3 வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இங்கே வந்து பீட்ரூட் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்ட பிறகு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ற உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து சிம்லேயே வச்சு நல்லா வேக விடலாம். இது வேகிற கேப்பில் வந்து 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம் இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பவுடரையும் இதில் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிட்டு இங்கே ஆல்ரெடி நான் வந்து சாதம் வடித்து எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து கொஞ்சமாக நெய் விட்டு கொத்தமல்லி தூவி இருக்குன்னா சூப்பரான அசத்தலான பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பீட்ரூட் ரைஸ் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி